మోషేకి 2 కుమారులు. బాగా వచ్చాను. మోషేకి ఎంతమంది కుమారులు? 2 కుమారులు. ఒక కుమారుని పేరు ఏమిటి? గెర్షేము. ఇంకో కుమారుని పేరు ఎలియేసరు. ఈ 2 కుమారులు దేవుడు అతనికి ఇచ్చెను. థ్యాంక్ యూ జీసస్, హల్లెలూయా. ఆ తర్వాత మోషే హోరేబు దేవుని పర్వతానికి పోయాడు. యెహోవా దేవునితో కూడా మాట్లాడాడు. దేవుడు అతన్ని దర్శించాడు. ఎక్కడ పోమంటున్నాడు? ఐగుప్తు దేశం. ఐగుప్తు దేశం ఆనాడు కాదు, ఐగుప్తు దేశం. అక్కడ నుంచి కదా పారి వచ్చినాడు. ఇప్పుడు నువ్వు ఐగుప్తు దేశం పోవాలి అంటే మోసే నేను పోను అంటున్నాడు. ఏదో చెప్తా ఉన్నాడు. కానీ దేవుడు అతన్ని ఏం చేశాడు? సిద్ధపరిచాడు. కానీ అతనికని ఒక భార్య, 2 పిల్లలు ఉన్నారే. వారిని తీసుకొని పోవాలంటే ఎవరి పర్మిషన్ కావాలి? తన మామ పర్మిషన్ కావాలి. ఆమేన్, హల్లెలూయా. ఎవరి పర్మిషన్ కావాలి? మామ పర్మిషన్ కావాలి. ఇప్పుడు ఇత్రో దగ్గర వచ్చి మోషే చెప్తా ఉన్నాడు, ఆ హోరేబు పర్వతం దగ్గర నేను పోయాను, ఒక ముళ్ళ పొదను చూశాను. ఇత్రో చూస్తాను, ముళ్ళ పొద చూస్తాను. అది అగ్ని చేత ఏమవుతుంది? ప్రకాశంగా వెలుగుతూ ఉంటే ఆ ముళ్ళ పొద కాలిపోలేదు. అది ఏమిటి అని చూడడానికి నేను దగ్గర పోయినప్పుడు ఒక శబ్దం నాతో మాట్లాడింది. ఆ శబ్దం ఏమిటి చెప్పిందంటే, నేనే ఉన్నవాడును, నన్ను ఐగుప్తుకు పొమ్మని దేవుడు నాతో మాట్లాడాడు. కనుక మామయ్య, నీ కుమార్తెను, నీకున్న మనవుళ్ళు 2 నేను తీసుకొని పోవాలి. అంటే నా భార్యను, నాకు 2 కుమారులు నేనేం చేయాలి? నాతో పాటు పోవాలి. ఎందుకంటే నేను వెళ్తున్నాను కాబట్టి వారిని నీ దగ్గర ఎట్లా వదిలేసిపోయింది. కాబట్టి నన్ను పంపించుము, నన్ను ఏం చేయి? పంపించుము. చూడండి, నిర్గమకాండ పుస్తకం 4వ అధ్యాయం 18వ వచనం, 19వ వచనం, 20వ వచనం నుంచి చదువుదాం. అటు తరువాత మోషే బయలుదేరి తన మామయ్య అయిన ఇత్రో యొద్దకు తిరిగి వెళ్ళి, సెలవైన ఎడల నేను ఐగుప్తులోనున్న నా బంధువుల యొద్దకు మరలా పోయి వారి ఇంకా సజీవులై ఉన్నారో ఏమో చూచెదనని అతనితో చెప్పగా, ఇత్రో క్షేమముగా వెళ్ళమని మోషేతో. ఇత్రో క్యారెక్టర్ చూడండి. మామయ్య అంటే ఇట్లా ఉండాలి. హల్లెలూయా. పేరెంట్స్ మనం పెళ్ళి చేసిన తర్వాత వాళ్ళకి తీసి మన దగ్గరనే பெற்றுக்கொண்டே వాళ్ళని உடக்காடிச்சுக்கூடாது. முன்னாடி சொல்கிறேன், பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டீங்களா தூரம் எடுங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத. அவங்கக்கிட்ட ஃபோன் மேலே ஃபோன் பண்ணி அட்வைஸ் கொடுக்குறேன், அத்தை கொடுக்குறேன், இத்தை கொடுக்குறேன்னு சொல்லி குடும்பத்தை நாசனம் பண்ணாத. கடைசியில் உன் கையை வச்சு உன் கண்ணை குத்திக்கிற மாதிரி ஆயிடும். நல்ல ஒரு மருமகன் கிடைச்சிருக்கிறான். அவன் தான் கேட்குறான், மாமையா உங்கள் பொண்ணையும் உங்கள் பேர பிள்ளைங்களையும் நான் கூட்டிகிட்டு போகலாமா? ஏய், போகக்கூடாது, நீ இங்கே தான் இருக்கணும், நீ போயிட்டு வா, போ, என் பசங்களை நான் அனுப்ப மாட்டேன். இப்படி சொல்கிற ஒரு கொடூரமான மாமையாவை தான் என்ன பண்ணும்? அது நல்ல விஷயம். இவனை தனியாக அமிச்சாக்கா அப்புறம் இவன் போய் என்ன செய்வான்? அங்கே இருக்கிற யாராவது ஒருத்தர் பிடிச்சினாக்கா. இதுதான் இந்த அம்மா அப்பா அங்கே பண்ணுற முட்டாள்தான். அதனால தான் இந்த கல்யாணம் ஆகும்போதே இவங்களுக்கு சொல்லணும், கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தூரமாக இருங்க, அவங்க வாழ்க்கையில் போகாதன்றன. நீ அவங்கள போய் நீ டிஸ்டர்ப் பண்ணாத. சும்மா அவங்கள குத்தி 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 அவங்களுக்கு நல்லா இருக்கிறவங்கள கெடுத்து விட்டுறாதன்றன. தனியாக வாழ விடுங்க. ஹல்லேலூயா. சொன்னது புரிஞ்சா உங்களுக்கு? நாளைக்கு என் பிள்ளைங்களும் அதான் செய்வேன். நான் கல்யாணம் பண்ணிட்டாக்க நான் அவங்கள துரத்திடுவேன். அவ்வளோதான். எங்கே நீங்கள் யாரை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களோ எங்கே பண்ணிக்கிறீங்களோ போய் என்ன செஞ்சுங்க, போயிடுங்க. என் பெரிய பொண்ணுக்கு கேரளாலேருந்து தான் மாப்பிள்ளை வர்ற மாதிரி எனக்கு தோணுது. இப்போ கேரளாவில் தான் வேலை பண்ணிருக்கிறாங்க. எங்கே பண்ணிருக்கா? ஏன் சிரிக்கிறீங்க? தெரிஞ்சு போச்சா உங்களுக்கு? நான் தீர்க்க தரிசனம் சொல்லுறேன். ஏன்னா எனக்கு இந்த ஆந்திரா வேண்டாம், இந்த ஆந்திரா வேண்டாம், இந்த ஆந்திராவுடைய கல்ச்சரும் வேண்டாம், தமிழ்நாடும் வேண்டாம், தமிழ்நாடு கல்ச்சரும் வேண்டாம், கர்நாடகம் வேண்டாம், இது வேண்டாம். அது அந்த பக்கம் ஏதாவது போயிட்டோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால தான் நான் ஆந்திராலேயே பொண்ணு எடுக்காமல் நான் போய் எங்கே எடுத்தேன் பொண்ணு?
என்ன நீலிமா சொல்லு, என்ன குறைக்கல சொல்லு. நான் எங்க இருக்கேன் பொண்ணு சொல்லு. ஏன்னா அங்கிளுக்கு இங்க கிடைக்கலையா பொண்ணுங்க? கேரளாலேருந்து எடுப்பேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்பி வந்துட்டாங்க. அதே மாதிரி தான் ஏதோ ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை போயிடணும், அவ்வளோதான். இப்போ இவன் என்ன சொல்றான் மோசே கிட்ட, உன் சின்ன பையனை என்கிட்ட விட்டுடு. பிரிக்கக்கூடாது, குடும்பத்தை நம்ம பிரிக்கவே கூடாது. எந்த பிள்ளையும் வச்சுக்கிறதுக்கு நம்ம ரைட்ஸ் கிடையாது. పెళ్లి చేసిన తర్వాత ఏమ్మా చంద్రమ్మ మీరు ఒంటరిగా ఉన్నారా? మీ ముగ్గురు కుమార్తెలు మీతో ఉన్నారా? మీ మనవుడు మనవరాలు ఎవరైనా ఉన్నారా? చూడండి, ఒళ్ళు బాగలేక ఉన్నా కానీ పంటపల్లిలో అమ్మగారు ఒంటరిగానే ఉన్నారు. ఈరోజు ప్రార్థన అని చెప్పి అమ్మగారు పోయి ఏం చేశారు? మన దొంగతనం జరిగింది కదా పంటపల్లిలో, ఆ కోర్టు విషయంలో పోయి, అవునమ్మా ఉండేది చెప్తా ఉన్నా, కోర్టుకు పోయి అట్లే మా ఇంటికాడ వచ్చి కొంచెంసేపు పడుకొని குடும்ப பிரார்த்தனை கோசம் மாத்தோ பாட்டு వచ్చేసి. அல்லேலூயா. இப்போ அந்த சுசிலா சிஸ்டர், உங்க பசங்க உங்க கூட இருக்கிறாங்களாமா? சொல்லுங்க. யாரும் இல்லை, அந்த மாதிரி தனியாக தான் இருக்கு. பிள்ளைங்க அங்கங்க இருக்கிறாங்க, அவங்க வாழ்க்கை அவங்க பார்க்குறாங்க, இவங்க இங்கே வாழ்க்கை பார்க்குறாங்க. ஃபோன் பண்ணி கேட்டாங்க, பாஸ்டர் சோமோடு எனக்கு தெரியாது, உங்கள் வீடு தெரியாதுன்னு சொன்னாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்தோணி ராஜபுரத்து தான் வந்திருக்கிறாரு. மேபி 1 or 2 times அவர் தான் வந்தார். இந்த அம்மா வரல, எங்கே வெளியில் இருந்தாங்களோ இல்லை எங்கே இருந்தாங்கன்னு தெரியல. அப்போ அவர் மாத்திரம் தான் வந்து எனக்கும் ஞாபகம் இருக்குது. அதனால் அவங்க சொன்னாங்க எனக்கு தெரியாது. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் கரெக்டாக ஒரு 6:30 மணிக்கு வந்துடுங்க எங்கள் வீட்டுக்கு, நம்ம காரில் போகலாம். அப்படி வந்தவங்க தான் இவங்க 2 பேரும். பாருங்க, அப்படி இருக்கிறாங்க. யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அல்லேலூயா. யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, விட்டுறணும் ஃப்ரீயா. இப்போ மோசே என்ன கேட்கிறாரு அந்த வசனத்தை பாருங்க. సెలవైన ఎడల నేను ఐగుప్తులో నున్న నా బంధువుల యొద్దకు మరలా